ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது கிஃப்ட் வாங்கணும் அப்படின்ட்டு ஐடியா இருந்துச்சுன்னா my3dgifts.in அப்படிங்கிற வெப்சைட்டில் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா 3D பிரிண்டில் பண்ணுற கிஃப்ட்ஸ் ஃபோட்டோஸ் வச்சு 3 லேம்ப், ஃப்ளிப் நேம், கீ செயின்ஸ் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. பிடிச்சிருந்தா அந்த வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். 10% ஆஃபர் அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணிக்கங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளெண்டரில் அனிமேஷனை பற்றி ஒரு 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா, அது நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு இருந்துச்சு பார்த்தேன், நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. கமெண்ட் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. எனக்கு ஃபுல்லாலாம் தெரியாது. இந்த ஸ்கல்ப்ட் பார்த்தீங்கன்னா 3D பிரிண்ட்டுக்கு பண்ணுறப்ப யூஸ் பண்ணுறப்ப இதில் கொஞ்சம் அப்படியே சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஓகேங்களா, இப்போ இந்த 3D ஆப்ஜெக்டை வச்சு எப்படி அனிமேஷன் பண்ணுறது அப்படின்ட்டு அடுத்தடுத்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டர் பண்ணுறது, என்னோடய கம்ப்யூட்டர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லேப்டாப் தான். ஓகேங்களா, அதனால் ஒவ்வொரு டைம் ரெண்டர் பண்ணி அவுட்புட் எடுக்க முடியாது. அதனால் இப்போயே சொல்லிடுறேன், ரெண்டர் பண்ண தெரியாதவங்க வந்து பார்த்துக்கிட்டோம். ஓகேங்களா, அந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவில் சொல்லிடுவேன், இந்த வீடியோ தனியாக போட்டிருக்கேன்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ரெண்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணவனே நியூ ப்ராஜெக்ட் கொடுத்தோன்னே ஜென்ரல் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா, ஒரு ஆப்ஜெக்ட் க்யூப் கொடுத்துருப்பாங்க. இது நியூ வெர்ஷன் பிளெண்டர் 3. ஓகேங்களா, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வீடியோவாக நமக்கு தேவை. ஓகேங்களா, இது ஒரு ஆப்ஜெக்டாக இருக்குது அப்படின்னா அனிமேஷன் பண்ணுறதுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்த கேமராவை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு கேமரா இருக்குது. இந்த வியூவில் தான் நமக்கு பார்த்திங்கன்னா அவுட்புட் வீடியோவாக நமக்கு கிடைக்கும். ஓகே, இதை நீங்கள் மூவ் பண்ணிங்க, ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவுட்புட் மாறும். சாரி, கேமராவை மூவ் பண்ணுறது, அதுக்கு நீங்கள் இதை ரொட்டேட் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவுட்புட் கிடைக்கும். ஓகே, கேமரா கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வியூ நமக்கு கிடைச்சிடும். ஒரு சின்ன அனிமேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் 1லேருந்து 250 ஃப்ரேம் இருக்குது. இந்த ஃப்ரேமை பேஸ் பண்ணி தான் இதை இப்படி வச்சுக்கலாம். 250 ஃப்ரேம் வரலும் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகும். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 10 ஃப்ரேம், ஒரு 60 ஃப்ரேம் இருக்கிற மாதிரி, செகண்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 30 ஃப்ரேம் வரும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 200 இருந்துட்டு போகுது. ஓகேங்களா, இதை பேஸ் பண்ணி தான் வீடியோ நமக்கு கிடைக்கும். இப்போ 200 கொடுத்தோன்னு 200க்கு இங்கே மாறிடுச்சுங்களா, அவ்வளோதான் அந்த வீடியோட லென்த்து இருக்கும். ஓகேங்களா, 200 ஃப்ரேம் இருக்கிற மாதிரி. இதை எப்படி அனிமேஷன் பண்ணுறது அப்படின்னா, இப்போ இந்த க்யூப் அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்டிங் கீ ஃப்ரேம் ஆட் பண்ணுறதுக்கு அதை கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா இங்கே இந்த ஐக்கான் இருக்குது பார்த்திங்களா, ஆப்ஜெக்ட் ப்ராப்பர்ட்டியில் இருக்கும். எனக்கு ஸ்டார்டிங் எடுத்தோடனே இங்கே இருக்கணும்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா, லொக்கேஷன் எல்லாத்துக்குமே, அதில் இருக்கிற எல்லாத்துக்குமே, ஸ்கேலு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நான் கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்டிங் பொசிஷன் ஃபஸ்ட்டு ஃப்ரேமுக்கு எல்லாத்துக்குமே இப்படி ஆட் பண்ணிக்கலாம். ரொட்டேஷன் எல்லாமே பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்படி எல்லாத்துக்குமே ஆட் பண்ணிட்டேன். அடுத்து இங்கே 200வது ஃப்ரேம் வர்ற டயத்தில் இது இங்கே இப்படி மாறிடணும். அதுக்கு முன்னாடி ஆட்டோ கீயிங் அப்படிங்கிறது எனபிள் பண்ணணும். என்னென்னா பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்படி ஆட் ஆகாது. ஓகேங்களா, இப்படி ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகாது. அதனால் நான் அண்டு கொடுத்துக்கிறேன். ஆட்டோ கீயிங் அப்படிங்கிறத ஆட் பண்ணணும். கண்ட்ரோல் Z கொடுத்து இப்படி வச்சாச்சு, ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி ஆட்டோ கீயிங் அப்படிங்கிறது எனபிள் பண்ணி ப்ளூ கலராக மாறிக்கும். இங்கே 200வது ஃப்ரேம் அது எனபிள் பண்ணாமல் இப்போ மூவ் பண்ணவுடனே ஒன்றும் ஆகலை. இப்போ நான் மூவ் பண்ணேன்னா இங்கே எல்லோ கலர் ஆட் ஆன மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிக்கும். இப்போ நான் இங்கே மூவ் பண்ணுங்களா, உடனே ஒரு கீ ஃப்ரேம் ஆட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்கேல் பண்ணுறேன். இங்கே ஸ்கேல், அதுக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல் இருக்குது. இப்படி ஸ்கேல் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கீ ஃப்ரேம் ஆல்ரெடி ஆட் ஆகிருக்கு. இப்படி பண்ணுறேன், அல்லது இப்படி ஒரு சுற்று பண்ணிவிட்டு இப்படி ஒரு சுற்று பண்ணிட்டேன். இப்போ அதை நான் ப்ளே பண்ணி பார்த்தேன்னா எப்படி இருக்கும், இந்த இது கிளிக் பண்ணேன்னா இப்படியே மூவ் ஆகிக்கிட்டே வந்து அப்படியே வருது. இது ரொம்ப ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப நேரம் 2.5 அடுக்கு டைம் எடுத்துக்கிட்டு நான் இங்கே கொண்டாந்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா, அப்போ தான் டக்குன்னு முடியும். அவுட்புட் கூட அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ப்ளே பண்ணுறேன். ரெண்டுமே செலக்ட் பண்ணதுனால அது மின் பின் ஆகிருக்கும். அதனால் அண்டு கொடுத்துக்கிறேன். ஏன்னா 2 செலக்ட் பண்ண போக்கில் மூவ் பண்ணால் 2 கீ ஃப்ரேம் தானே மூவ் ஆகும். இப்போ இந்த எல்லாவும் செலக்ட் பண்ணியிருக்கேன், இதுவும் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அப்படி தானே. அந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு இதை மட்டும் நான் செலக்ட் பண்ணி மூவ் பண்ணுறேன். அப்படியே 2 செலக்ட் பண்ணி மூவ் பண்ணதுனால அப்படியாச்சு. நான் ஒரு 80 கீ ஃப்ரேம் மட்டும் இருந்தால் போதும்னு வைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக போகுது. அதனால் ஸ்பீடை வேணால் பக்கத்தில் வச்சுங்க. 2 செலக்ட் பண்ண போக்கில் வச்சிங்கன்னா அது 0 தாண்டி போயிடும். ஓகேங்களா, இப்போ ப்ளே பண்ணுறேன். என்னது அவ்வளோ லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், ஸ்க்ரீன் ரெக்கார்டு அது இதுன்ட்டு இருக்கிறனால. இந்த ஸ்பீடில் இருக்குது. எனக்கு அவுட்புட்டும் இந்த அளவு இருந்தால் போதும். 87 கீ ஃப்ரேம் எண்டு வச்சுக்கலாம். இங்கே போய்ட்டு 87 இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். 87 கொடுத்துட்டேன். ஓகேங்களா, இடையில கட்டானால் ஆகும், அதனால் பார்த்துங்க. ஓகேங்களா, 87 கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து எப்படி ரெண்டர் பண்ணுறது அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா அவுட்புட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு இருக்கும், அதுக்கு போய்க்குங்க. இப்போ சொல்கிற செட்டிங் அப்படியே வச்சுங்க. நார்மலாக XY
1920 1080 இது பார்த்தீங்கன்னா நார்மலாக வீடியோக்கான ஸ்க்ரீன் சைஸ் அது இருந்துட்டு போகுது. இல்லை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறேன்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒன்று அந்த இதெல்லாம் அப்படியே இருந்துட்டு போகுது. ஃப்ரேம் ரேட் இது மாற்றுறனால மாற்றுங்க. அதிகமாக யூடியூப் பார்த்தீங்கன்னா 27 வைப்பாங்க, 29 வைப்பாங்க. நீங்கள் இப்படி இருந்தாலும் இருந்துட்டு போகுது. இங்கே ஸ்டார்ட் ஃப்ரேம் ஒன்று, முடிய போகிறது பார்த்தீங்கன்னா 87 ஒன்று. ஓகேங்களா, அதெல்லாம் அப்படியே இருந்துட்டு போகுது. லொக்கேஷன் ஒன்று மாற்றணும். வேணும் அப்படின்னா மாற்றிங்க லொக்கேஷன். நான் பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் வச்சுருக்கேன், அக்செப்ட் கொடுத்துட்டுனா. அடுத்து ரெண்டாவது என்ன மாற்றுறீங்க அப்படின்னா பிஎன்ஜி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் எஃப்எஃப்எம்ஜி வீடியோ அப்படிங்கிறது மாற்றிக்கிங்க 2. மூணாவது என்கோடிங் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதில் போய்ட்டு இந்த ஆப்ஷனை MP4 அப்படின்னு மாற்றிக்கிங்க 3 செட்டிங். அதுக்கப்புறம் நாலாவதாக பார்த்தீங்கன்னா இங்கே மாறி இருக்காது, மாறி இருந்துச்சு அப்படின்னா H264ன்னு வச்சுக்கோங்க. குவாலிட்டி வேணுங்கிற அளவு வச்சுங்க. அடுத்து ஆடியோ நமக்கு எதுவும் பண்ண போகிறதில்ல, அதனால் நோ ஆடியோவே இருந்துட்டு போகுது. இல்லைன்னா உங்களுக்கு எந்த ஆடியோ உங்களுக்கு தேவைப்படுதோ MP3 மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க, நான் வச்சுங்க. நான் நோ ஆடியோ அப்படின்னு கொடுத்துக்கிறேன். மொத்தத்தில் 3 தான் செட்டிங் இதில் மெயினாக நீங்கள் வச்சுக்க வேண்டியது. வச்சாச்சு, ஓகேங்களா. இப்போ இதை ரெண்டர் பண்ணுறேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே ரெண்டர் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அங்கே போய்ட்டு ரெண்டர் அனிமேஷன் அப்படின்னு கொடுத்தனா ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆகுது, கட் ஆகிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைல் ஆட் ஆகிடுச்சு. ரெண்டர் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா, பார்த்தீங்களா இப்போ தான் அந்த கேமராவில் பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த வியூ எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டர் ஆகும். எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே ஃப்ரேம் 2ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது லாஸ்ட்டாக 87ன்னு கொடுத்தேன். அந்த 87 வர வெயிட் பண்ணோம். உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரேம் கொடுத்துக்கிறீங்களோ உங்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப் எவ்வளோக்கு அந்த ரேமு அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொறுத்து இது ரெண்டர் ஆகும். நான் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இடையிலே கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவுட்புட் உங்களுக்கு காட்டுறேன். கலர் கொண்டு கீ ஃப்ரேம் வச்சு பண்ணிக்கலாம். ரெண்டர் பண்ணுறது மட்டும் இப்போ சொல்லிடுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் அனிமேஷன் சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் 87 அப்படின்னு முடிஞ்சு வந்துருச்சு. இதோட அவுட்புட் எங்கே இருக்கும், நம்ம ஏற்கனவே மியூசிக் அப்படின்னு கொடுத்தோம் பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்கும். இந்த வீடியோ தான் ப்ளே பண்ணி பார்த்தோம்னா அந்த கேமரா வியூ எப்படி இருக்கோ அதே மாதிரி நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா, ஆடியோ இருக்காது, ஏன்னா நம்ம அனிமேஷன் மட்டும் தான் பண்ணோம். சின்ன அனிமேஷன் கீ ஃப்ரேம் தான் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா வேறு இதெல்லாம் சொல்கிறேன். இன்றைக்கி ரெண்டரிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு மட்டும் பார்த்தோம். ஓகேங்களா, சைஸ் சேஞ்ச் ஆகிறது நிறையா பண்ணலாம். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போல் வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, பை, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏதாவது கிஃப்ட் வாங்கணும் அப்படின்ட்டு ஐடியா இருந்துச்சுன்னா meshmixer-tamil-totourial அப்படிங்கிற வெப்சைட்டில் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா 3D பிரிண்டில் பண்ணுற கிஃப்ட்ஸ் ஃபோட்டோஸ் வச்சு 3 லேம்ப், ஃப்ளிப் நேம், கீ செயின்ஸ் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. பிடிச்சிருந்தா அந்த வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணுங்கள். 10% ஆஃபர் அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணிக்கங்க.